வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம டிபி லிங்க் AC750 வயர்லெஸ் ரவுட்டரை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1400 தான். வெரி சீப் அண்ட் பெஸ்ட் ப்ராடக்ட்டு. இது வந்து நம்ம 3 மோடில் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் 3-in-1 ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க. இதை ரவுட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பாயிண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரேஞ்ச் எக்ஸ்டெண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா இப்போது நம்ம வீட்டில் ஆல்ரெடி ரவுட்டர் இருக்குன்னா அது வந்து கவரேஜ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ராடக்ட்டே வந்து நம்ம வந்து ரேஞ்ச் எக்ஸ்டெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ள ஓப்பன் பண்ணுங்கள் மேடம் எடுக்கிறாங்க. இருங்க நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஆண்டனா கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து ஸ்டேபிளாகவே இருக்கும். நம்ம எந்த லொக்கேஷன் இருந்தாலும் சரி சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து நம்மளுக்கு ஸ்டேபிளாகவே ப்ரொவைட் பண்ணுது. அதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஒய்ஃபை WPS இண்டிகேஷன் LED கொடுத்துருக்காங்க, ஈத்தர்நெட் வேன் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் 4 லேன் போர்ட் கொடுத்துருக்காங்க, ஈத்தர்நெட் லேன் போர்ட்டு. இந்த ப்ராடக்ட் கூட பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் RJ45 ஈத்தர்நெட் கேபிள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க எப்படி கனெக்ஷன் பண்ணுறது அதுக்காக, குயிக் இன்ஸ்டாலேஷன். இந்த ரவுட்ரு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 750 Mbps ஸ்பீட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா 5 GHz 2.5 GHz 2 பேண்ட்வித்லேயும் ஒர்க் பண்ணோம். 5 GHz பேண்ட்வித்தில் பார்த்தீங்கன்னா 433 Mbps ஸ்பீட் வரைக்கும் ஒர்க் ஆகும். அதே மாதிரி 2.5 GHzல பார்த்தீங்கன்னா 300 Mbps வரைக்கும் ஒர்க் பண்ணோம். இப்போது ஹை குவாலிட்டி வீடியோஸு இல்லை டிவியில் கனெக்ட் பண்ணி மூவிஸ் பார்க்குறது அதுக்கெலாம் இந்த 5 GHz பேண்ட்வித்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் 200 feet கவரேஜ் கொடுக்குதுங்க. அதே மாதிரி வீடு இல்லை ஆஃபீஸ் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 feet வரைக்கும் கவரேஜ் கொடுக்குது. 1400 rupeesக்கு இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனோட ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. புதுசாக வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த ரவுட்டர் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒர்த்தான ப்ராடக்ட்.